10ஆம் திருமொழி. கார்கோடல் பூக்காள். தலைவி பிரிந்த நிலையில் மனம் பொறாது வருந்திக் கூறுதல். கார்கோடல் பூக்காள். கார்கடல் வண்ணன் என்மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போர விடுத்தவன் எங்குற்றான். ஆர்க்கோ இனி நாம் பூசலிடுவது. அணித்துழாய் தார்கோடும் நெஞ்சம் தன்னை படைக்க வல்லேனந்தோ. கார்கோடல் பூக்காள். கார்கடல் வண்ணன் என்மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போர விடுத்தவன் எங்குற்றான். ஆர்க்கோ இனி நாம் பூசலிடுவது. அணித்துழாய் தார்கோடும் நெஞ்சம் தன்னை படைக்க வல்லேனந்தோ. கருங்காந்தள் பூக்களே, உங்களை போர்க்கோலம் பூணுமாறு செய்து என் மீது கணையாக பாயும்படி அனுப்பியவனான கார்கடல் வண்ணன் எங்கு சென்றான்? இனிமேல் நான் யாரிடத்து சென்று முறையிடுவதோ? அழகிய திருத்துழாய் மலை மீது விருப்புற்று ஓடுகின்ற நெஞ்சம் தன்னை பெற்றிருக்க வல்லேனந்தோ. மேல் தோன்றி பூக்காள். மேலுலகங்களின் மீது போய் மேல் தோன்றும் ஜோதி வேத முதல்வர் வலங்கையில் மேல் தோன்றும் ஆழியின் வெஞ்சுடர் போலச் சுடாது எம்மை மாற்றோலை பட்டவர் கூட்டத்து வைத்துக் கொள்கிற்றீரே. மேல் நோக்கி பூக்கும் தோன்றி பூக்களே, மேலுலகங்களின் மீது சென்று அவற்றிற்கு மேற்பட்டு திகழும் ஒளியில் தோன்றா நின்ற மறைகளின் முதல்வனான எம்பெருமானின் வலக்கையின் மேல் காட்சியளிக்கும் திருவாழியின் வெம்மையான சுடர் போன்று சுட்டரிக்காது உம்மிடம் தஞ்சமடைந்தோர் திருக்கூட்டத்தில் என்னையும் இணைத்துக் கொள்ளுங்கள். கோவை மணாட்டி, நீ உன் கொழுங்கனி கொண்டு எம்மை ஆவி தொலைவியேல் வாயழகர் தம்மை அஞ்சுதும். பாவியேன் தோன்றி பாம்பனையார்க்கும் தம் பாம்பு போல் நாவும் இரண்டுள வாய்த்து நானிலி ஏனுக்கே. பவள நிறம் கொண்ட கோவை கொடியே, நீ உன்னுடைய செழுமையான கனிகளாலே என்னுடைய ஆவியை போக்கிடாதே. பாவியான நான் பிறந்த பின்னர் பாம்பினை படுக்கையாக கொண்ட எம்பெருமானுக்கும் அப்பாம்பு போன்றே 2 நாக்குகள் வாய்த்தன போலும். நான் இலியேனாகிய நான் திருவாய் படைத்த பெருமானைக் கண்டு அஞ்சுகின்றேன். முல்லை பிராட்டி, நீ உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளைவியேல் ஆழினங்காய் உன்னடைக்கலம். கொல்லை அரக்கியை மூக்கறிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யென்றே. முல்லை கொடியே, நீ எம்பெருமான் புன்னகைப்பது போல உன் புன்முறுவல்களைக் கொண்டு என்னை அல்லலுக்கு ஆட்படுத்தாதே. வட்டமாக பூத்திருக்கும் முல்லை நங்காய், உன்னை நான் தஞ்சமடைந்தேன். சூர்ப்பனகையின் மூக்கறிந்திட்ட தைரதன் மைந்தனின் சொல்லும் பொய்யாயின் நானும் பெண்ணாய் பிறந்தமை பொய்யாகுமன்றோ. பாடும் குயில்காள், ஈதென்ன பாடல் நல் வேங்கட நாடர் நமக்கொரு வாழ்வு தந்தால் வந்து பாடுமின். ஆடும் கருள கொடியுடையார் வந்தருள் செய்து கூடுவராயிடில் கூவினும் பாட்டுக்கள் கேட்டுமே. மகிழுடன் பாடுகின்ற குயில்களே, நீங்கள் இசைப்பது என்ன பாடல்? பாடற்க. திருவேங்கடத்து எம்பெருமான் எனக்கொரு வாழ்வு அருள்வானாயின் நீங்கள் இவ்விடம் போந்து பாடி மகிழுங்கள். ஆடும் கருடக் கொடியுடைய திருமால் ஈங்கு எழுந்தருளி அருள் செய்து கூடுவாராயிடில் நீங்கள் பாடிடும் உங்களுடைய பாட்டுக்களை செவி ஏற்பேன். கணமா மயில்காள் கண்ணபிரான் திருக்கோலம் போன்று
அணிமா நடம் பயின்றாடுகின்றீர்க்கு அடிவீழ்கின்றேன். பணமாடரவணை பற்பல காலமும் பள்ளிக்குள் மணவாளர் நம்மை வைத்த பரிசிது காண்மினே. மாமயில் கூட்டங்களே, கண்ணபிரானின் அழகிய வடிவு போன்று திருவினை பெற்று அழகிய சிறந்த நடனம் பயின்று ஆடுகின்ற உங்களுடைய திருவடிகளை பணிகின்றேன். ஆடற்க படமெடுத்து ஆடுகின்ற பாம்பினை படுக்கையாக கொண்டு பற்பல காலமும் பள்ளி கொள்ளும் மணவாளப் பெருமான் எனக்கு அளித்திருக்கும் பரிசான எழில் இழந்த தனிமை நிலை காண்மின். நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில் காள் உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நானோர் முதலிலேன். உடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான் உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. நடனமாடி தோகை விரிக்கின்ற அழகிய மயில்களே, உங்களுடைய நடனத்தை பார்ப்பதற்கு நான் ஒரு கை முதலும் இல்லா பாவியேன். கூத்தாடிய கோவிந்தன் ஆகிய மன்னன் குற்றம் இழைத்து என் எழிலும் முதலும் கொண்டு சென்றான். இவ்வாறிருக்க என் முன் கூத்தாடி என்னை வருத்துகின்ற செயலொன்று உங்களுக்கு தகுமோ? மழையே மழையே மண்புறம் பூசி உள்ளாய் நின்று மெழுகூற்றினாற்போல் ஊற்று நல் வேங்கடத்துள் நின்ற அழகப் பிரானார் தம்மை என் நெஞ்சகத்தாப்பட தழுவி நின்று என்னை ததைத்து கொண்டு ஊற்றவும் கல்லையே. மழையே மழையே, சிலை வடிக்கும் கலைஞன் மேற்புறத்தில் மண்ணை பூசி உள்ளே மெழுகை ஊற்றுவது போல் திருவேங்கடத்தில் எழுந்தருளிருக்கிற அழகர்பிரான் என் நெஞ்சத்தில் ஊற்றாகி உட்சென்று நான் அணைக்கும் வண்ணம் தங்கி என்னை இணைத்துக் கொண்டிருக்குமாறு அருள் பொழிய வல்லையோ? கடலே கடலே, உன்னை கடைந்து கலக்குறுத்து உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுத்தவர்க்கு என்னையும் உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுக்கின்ற மாயர்க்கு என் நடலைகளெல்லாம் நாகனைக்கே சென்று உரைத்தியே. கடலே கடலே, உன்னை கடைந்து கலக்கி உன் உடலுள் புக்கு நின்று நின் அமுதத்தை கொண்டவர்க்கு என்னுடைய நெஞ்சில் புக்கு நீங்கா நின்று என் நலங்களை கொண்ட மாயவர்க்கு அதனால் உண்டாய துன்பங்களை அப்பெருமானின் படுக்கையாக விளங்கும் பாம்பிடமே சென்று சொல்லுவாயா? நல்ல என் தோழி நாகனை மிசை நம்பரர் செல்வர் பெரியர் சிறு மானிடவர் நாம் செய்வதென் வில்லி புதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே. நல்ல என் தோழி நாகனை மிசை நம்பரர் செல்வர் பெரியர் சிறுமானிடவர் நாம் செய்வதென் வில்லி புதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே. என் உயிர் தோழியே, பாம்பின் மீது பள்ளி கொண்டிருக்கும் நம்பெருமாள் பெருஞ்செல்வர் எல்லாரினும் பெரியர். சிறு மானிடவராகிய நாம் என்ன செய்வல்லோம்? திருவில்லிபுத்தூர் விட்டு சித்தர் தாம் வணங்கும் பெருமானை ஈங்கு எழுந்தருளுமாறு அழைப்பாராகில் அதுவே நமக்கு சிறந்ததோர் பரிசாக கொண்டு பெருமானை தொழப்பெறுவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.